ஹாய் ஹலோ வணக்கம் வெல்கம் டு மை சேனல். நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது, நான் வேண்டின கோழி குஞ்சுகளை ஒரு தவறான முறையில் வளர்த்தினான். அதை பிறகு சரி செய்கிறதுக்கு எவ்வளோ காலம் சென்றது, எப்படி சரி செய்தான் என்றதை பற்றி பார்ப்போம். இந்த வீடியோ புது வளர்ப்பாளர்களாக இருந்தால் கட்டாயம் உதவியாக இருக்கும். அதோட அவர்களும் இந்த பிழையை செய்ய மாட்டார்கள். இப்போ இந்த வீடியோவில் பார்த்து கொண்டிருக்கிறது நான் வேண்டின கோழி குஞ்சுலாம். இல்லை ஒரு 14 குஞ்சு நிற்குது. அதில் ஒரு குஞ்சு அவர்கிட்ட பேண்டைக்குள்ளேயே சேர்த்துட்டுது, அது அங்கேயே சேர்த்துட்டுது. ஒரு 14 குஞ்சு வீட்டை உணர்ந்துனா அதில் தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கிறது. அதுதான் அது வந்து இப்போ வழியாக மேய்ஞ்சு கொண்டு இருக்குது. அதில் என்ன ஃப்ரெண்டு கேட்டால், நான் வந்து ஊர்கோழி குஞ்சு, அதாவது நாட்டுக்கோழி குஞ்சோடு சேர்த்து வளர்த்தினான். அதில் கினிக்கோழி குஞ்சு மற்றும் நாட்டுக்கோழி குஞ்சுகளோடு சேர்த்து வளர்த்தினான். கிட்டத்தட்ட எல்லாமே ஒரே வயது தான். அதில் என்ன எனக்கு பிரச்சனை நடந்ததுன்னு கேட்டால், இந்த கோழி குஞ்சில் இந்த வயதில் நிற்கக்குள்ளே எனக்கு ஒரு பிரச்சனையும் வேற இல்லை. கொஞ்சம் உதவியாமல் இருந்தது என்னென்னு கேட்டால், ஒரே டைமில் வெள்ளக்களைச்சலுக்கான டானிக்கெட் மருந்து வந்து தண்ணியில் கலந்து கொடுக்கக்குள்ள 4 கிழமை தொடர்ந்து கொடுக்கணும். அப்போ அதெல்லாம் செய்யக்குள்ள சுகமாக இருந்தது. எல்லாத்துக்கும் ஒரே அடியாக மெடிசன் கொடுத்துனாங்க. அதில் பிறகு வந்து என்ன நடந்துன்னு கேட்டால், கோழி குஞ்சு கொஞ்சம் வளர வலிக்கிட ஒன்றுன்ற வாலே ஒன்று சாப்பிட வலிக்கிட்டுது. அதால் கிளிமூக்கு குஞ்சுகளுக்கு ஒரு கட்டத்தில் வால் கொட்டி திருப்பி ஈக்குப்பட்டு கொண்டு வரையக்குள்ள அந்த டியூப்பை பிடுங்கி ஊர்கோழி சாப்பிட வலிக்கிட்டு. அது மட்டும் இல்லாமல் கிளிமூக்கு கோழி குஞ்சுகளும் தங்களுக்குள்ள வால் கொத்தி சாப்பிட்ற பழக்கத்தை பழகிட்டினோம். அதனால் கோழி குஞ்சுகளுக்கு வால் துப்புரவா வேற இல்லை, என்னடா வேற கொத்தி சாப்பிட வலிக்கிட்டுது. அது மட்டும் இல்லாமல் முதுகில் இருக்கிற டோமங்கள் எல்லாம் கொத்தி சாப்பிட வலிக்கிட்டு. இப்போ இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கிறது ஊர்கோழி குஞ்சு, கினிக்கோழி குஞ்சு, கிளிமூக்கு கோழி குஞ்சு எல்லாமே உண்டாயிருந்து அந்த மண்ணை கிண்டி மண் குளியல் எடுக்கினோம். அது என்னென்னு கேட்டால் பெயின்கள் மற்ற உடம்பு குளிர்ச்சிக்காக கோழியில் வந்தால் செய்யும். அது கோழிக்கு நல்லது தான். இந்த டைமில் கூட எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் பெறையில, சேர்த்து விட்டுருந்தாலும் ஒரு பிரச்சனையுமே இது வரைக்கும் பெறையில. பார்த்திங்கன்னா எல்லா கிளிமூக்கு கோழி குஞ்சுகளுக்கும் வால் இருக்குது. இப்போ அடுத்தடுத்த நீங்கள் கிளிப்பில் வர போகிறத தான் நீங்கள் பார்ப்பீங்க. எப்படி வாழை கொத்தி இருக்குது, எப்படி அதில் முதுகில் நடக்கிற டோமத்தை பிடிங்கிருக்கின்றதை பார்ப்பீங்க. அது பிறகு அதால் எனக்கு என்ன தீமை ஏற்பட்டேன்னு சொல்லி சொன்னால், உதாரணமாக ஒரு கோழி குஞ்சு நான் ஒரு இடையில பருவத்தில் கொடுக்குறேன்டா, வால் வளரமுன்னா இப்போ உதாரணமாக ஒரு 2 மாதம் 3 மாதத்தில் கொடுக்குறேன்னு சொல்லி சொன்னால் என்னால் கொடுக்கலாம் போயிடும். ஏன்னு கேட்டால் வால் இல்லாட்டிக்கு கிளிமூக்கு கோழி குஞ்சு உடனே வேண்ட மாட்டினோம். வால் விரிப்பு, வாலின் அமைப்புகளை பார்த்து தான் கிளிமூக்கு வளர்ப்பாளர்கள் வந்து கோழி குஞ்சை வேண்டிவிடும். நல்லதோ ஒன்று பார்த்து சொண்டோடு சேர்த்து வாலும் பார்ப்பினோம் கட்டாயம். அப்போ வால் துப்புரவா இல்லாட்டிக்கு அந்த கோழி குஞ்சை விற்கிறது கொஞ்சம் சரியான கஷ்டம். ஆனால் நான் வந்து விற்கிறதுக்காக வேண்டே இல்லை, ஃபுல்லாக வளர்க்குறதுக்காக வேண்டபடியால் அது பிரச்சனை இல்லை. இருந்தாலும் சில கோழிகளுக்கு வால் வந்து நேச்சுரலாக வளர்ந்துகொண்டே போகிற மாதிரி வளராமல் இப்படி கொத்துறதால வால் வந்து ஒழுங்கான வளர்ச்சி இல்லாமல் போயிருக்கும். அது எனக்கு தெரியல, இன்னும் கொஞ்சம் நாள் போது தான் அது தெரியும். இப்போ வந்து கோழிகள் 8 மாதம் ஆனபடியாக வால் பெரும்பாலும் எல்லாத்துக்கும் வந்துடுது. இப்போ இந்த கோழியை பார்த்திங்கன்னா ஒரு பேட்டு குஞ்சு, அதன் முதுகு வால் பகுதி எல்லாமே துப்புரவா, டியூப்பும் இல்லை, இறகும் இல்லை. இப்போ இப்படி வளர்க்கக்குள்ள வந்து நாங்கள் கோழி யாருக்கும் விற்கவே இல்லை இந்த பருவத்தில் எல்லாம். இப்போ பார்த்திங்கன்னா எல்லா கோழி குஞ்சையும் பார்ப்பீங்க. வேண்டினா 14 குஞ்சில் 2 குஞ்சு லொஸ்ட் ஆகிட்டு மிச்சம் 18 குஞ்சில் நிற்கிது இந்த டைமில். அதுக்கு பிறகு 2 லொஸ்ட் ஆகினது அது 8 மாத வயதில் தான். இந்த பருவத்தில் எல்லாம் பார்த்திங்கன்னா பெரும்பாலான கோழி குஞ்சின முதுகு வால் ஒன்றுமே இல்லை. இப்போ இதில் இருந்து தான் இந்த கீரி கோழி குஞ்சுகள் எல்லாம் வந்தது இதில் தான். இப்போ இந்த என்னோட 3 கீரி சேவலும் ஒரு போடும் நிற்கிது. அதில் எல்லாமே இந்த டைமில் கருங்கிரியாக தான் நிற்கிது. செங்கிரி ஒன்று வந்தது பிறகு அது இந்த டைமில் சாதுவான டொட் தான் செங்கிரியாக விழுந்தது. அதை உங்களுக்கு இந்த வீடியோவில் கடைசியில் நினச்சிருக்கேன்னு பாருங்கோ. இப்போ இந்த கோழி குஞ்செல்லாம் பார்க்க கிளிமூக்கு குஞ்சுன்ட்டு சொண்டை பார்க்க தெரியுமே தவிர வாலெல்லாம் தெரியாது. இந்த டைமில் நல்ல வடிவான வாலாக இருந்திருக்கும். கோழியோடு சேர்த்து விட்டதால் இந்த தவறு செய்ததால் அது வந்து எனக்கு ஃபெயிலியராக போச்சு இந்த வடிவை பார்க்குறதுக்கு. அது வந்து கிளிமூக்கு கோழிக்கும் அந்த பழக்கத்தை பழக்கிது. நீங்கள் அதில் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், அந்த செங்கிரி விழுகிற கீரி வந்து இப்போ போனது கூட்ட விட்டு வழியாக நான் உங்களுக்கு கடைசியில் தனியாக போட்டிருப்பேன். சின்ன சின்ன செம்மஞ்சள் பொட்டு விழுந்துருக்கும் கருங்கீரிக்கு மேலே. அதான் பிறகு செங்கிரியாக மாறினது. அதை உங்களுக்கு ஒரு தனியாக வீடியோவாக எடுத்து போட போகிறேன், எப்படி கீரி குஞ்சு வந்து செங்கிரியாக மாறினு.
இப்போ இதில் பார்த்திங்கன்னா ஒரு குஞ்சுக்கும் வால் இல்லை. ஸோ இதை பார்க்குற புதிய வளர்ப்பாளர்கள் நீங்கள் இந்த தவறு செய்ய மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு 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 குறிப்பிட்ட காலம் மட்டும் வச்சுக்கலாம். இப்போ உதாரணமாக ஒரு 1.5 மாதம் மட்டும் அவைக்கு 5 கிழமை 6 கிழமை மெடிசின் கொடுக்க மட்டும் ஒன்றா வச்சுக்கலாம். அந்த டைம்லெல்லாம் போட்டி இல்லாமல் தான் கோழி குஞ்சுகள் வளரும். அதுக்கு பிறகு தான் கோழி குஞ்சுகள் ஒன்று கொத்தி சாப்பிட உழைக்கிடும். உணவுக்கு வந்து போட்டி ஓடும். அந்த டைமில் ஏதாவது சத்து பற்றாக்குறைகள் அப்படி இப்படி இல்லாட்டிக்கு கோழியை தொடர்ந்து அடைக்கும் போது அதுக்கு பொழுதுபோவாட்டிக்கு இறக பிடிஞ்சிடும். அதால் நாங்கள் கிளிமூக்கு கோழியை வந்து எப்போயுமே வேறு கோழியிட விடாமல் தனியாக வச்சு வளர்க்குறது தான் நல்லது. இந்த இறகு கொத்துற பழக்கத்தை பழக விடாமல் வளர்க்குறது தான் நல்லது. இதை நான் வந்து ஃபுல்லாக இறகு வளர்கிறதுக்காக என்ன செய்தேன்னு சொல்லி சொன்னால் கோழிகளை வந்து பிரித்து வளர்க்க வேணும். உதாரணமாக அந்த சேவல்களை மெயினாக வந்து ஒரு 3 சேவலை கொண்டு மற்ற ஃபார்மில் கொண்டு விட்டு மற்ற கோழிகளை எங்களோட வீட்டை தான் வச்சுருந்தேன். தனியாக கூடு இப்போ தான் கட்டினான். அதுக்கு பிறகு தான் ஓரளவுக்கு பால் வளர வலிக்கிட்டது. இப்போ கோழியை வந்து பிரித்து தான் அடைச்சி பால் வளர வச்சது. இல்லாட்டி கொண்டாண்டிருந்தால் அந்த பால் கொத்தி பழகினதால் அதுகளே ஒன்று கொத்த வலிக்கிட்டோம்னாக்காக சேவல்களை மெயினாக பிரித்து வளர்த்தினான். என்னுடைய அனுபவம் உங்களுக்கு பாடமாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் தேங்க்யூ. பாய்.